இன்றைக்கி ஏச்சு எப்படி ஒர்க் ஆகுது நான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? மோட்டர் இங்கே வந்து ப்ளோயர் இருக்குது. ப்ளோயரு காயில், கூலிங் காயில், மோட்டாரு, ப்ளோயரு, காயிலு. இது கூலிங் காயில், ஹீட்டிங் காயில் எல்லாம் இருக்குது. இது வந்து மோட்டார் சப்ளைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த புலையிலேருந்து ஏர் காயிலுக்கு போயிட்டு காயிலேருந்து கூலிங் பண்ணிட்டு மறுபடியும் புலையருக்கு போயிட்டு இது ட்ரெயின் பைப்பு டக்ட் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான்.